Hi friends, வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நான் சொல்ல வர சின்ன சின்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஜி. கற்றுக்கின எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நிறைய. இப்போ இந்த வீடியோவில் நான் என்ன போட போறேன்னா, குதிரைக்கு சுழி எத்தனை சுழி இருக்கும், எங்கெங்க இருக்கும் சுழி, எது மாதிரி சுழி இருந்தால் குதிரையை வாங்கலாம் அப்படின்றத போட போறேன் கிளீனா. வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. அதாவது நான் எப்படி இந்த வீடியோ போட போறேன்னா, நெத்தியில எந்த சுழி வரும், காலில் எந்த சுழி வரும், முதுகுல, உடம்புல, குதிரை உடம்பு ஃபுல்லா எந்த சுழி வரும், எங்கெங்க குதிரைக்கு சுழி இருக்கும் அப்படின்றது நான் தெளிவா இந்த வீடியோல போடுறேன். அடுத்த வீடியோல எந்த மாதிரி சுழி இருந்துச்சுன்னா குதிரையை வாங்கலான்றது நான் அடுத்த வீடியோல போடுறேன். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோல பாத்துங்க குதிரைக்கு எந்தெந்த மாதிரி சுழி இருக்கும், எங்கெங்க இருக்கும்ன்றது இந்த வீடியோல போடுறேன். ஸ்கிப் பண்ணாத பாருங்க. ஓகே. வணக்கம் ஜி. வணக்கம். உங்க பேரு? என் பேர் பிரவீன். இதுக்கு முன்னாடி நான் 2-3 குதிரை வீடியோ போட்டிருப்பேன். இப்போ இந்த வீடியோல நான் என்ன போட போறேன்னு பாத்தீங்கன்னா, குதிரைக்கு எங்கெங்க சுழி இருக்கும், எது மாதிரியான சுழியெல்லாம் இருக்கும், குதிரைக்கு எத்தனை சுழி இருக்கும், எந்தெந்த இடத்துல குதிரைக்கு சுழி இருக்கும்ன்றது இந்த வீடியோல நான் தெளிவா போட போறேன். ஃபுல்லா சுழி பத்தி தான் இந்த வீடியோல நான் போட போறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம இந்த குதிரை பாத்தீங்கன்னா இது 46 சைஸ். ஓகே. குதிரை நாட்டு குதிரை. இது நாட்டு குதிரை. நாட்டு குதிரைல இது சின்ன செட்டு குதிரை, பந்தய ஓடுற குதிரை. இது நாட்டு குதிரை இல்ல. ஓகே ஓகே. பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம முகம் எடுத்துக்கலாம். மூஞ்சில பாத்தீங்கன்னா மொத்தம் 5 வகையான சுழி இருக்கும் மூஞ்சில. சரி சரிங்க. இது பாத்தீங்கன்னா நெத்தி சுழி. ஓகே. இந்த நெத்தி சுழி இதுக்கு பக்கத்துல இதே மாதிரி சுழி இதுக்கு பக்கத்துல வந்துச்சுன்னா அது பாக்ஸிங் சுழி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே. அதே மாதிரி இந்த சுழி கீழே வந்துச்சுன்னா அது இறக்கு சுழியா அந்த குதிரை சிலருக்கு செட் ஆகும், சிலருக்கு செட் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்ப நான் இந்த குதிரை பத்தி இந்த சுழி பத்தி வீடியோ போறதுனால யாரும் இது ஒரு ஃபேக்கான விஷயம்ன்றது இது நினைக்க வேணாம். இதுக்கு முன்னாடி ஜெனரேஷன்ல எப்படியெல்லாம் குதிரை சுழி பார்த்து வாங்குறாங்களோ அதை தான் நாங்களும் கத்துக்கணும். அந்த வீடியோ தான் நான் போடுறேன். யாரும் இது ஃபேக்கான ஒரு வீடியோன்னு நினைச்சுக்க வேணாம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த நெத்தி சுழிக்கு கீழே இறக்கு சுழின்னு சொல்லுவாங்க. அந்த சுழி கீழே இருந்துச்சுன்னா சிலருக்கு செட் ஆகும், சிலருக்கு செட் ஆகாது. அதே சுழி மேல ஏறிச்சு கீழே ஸ்டார்ட் ஆகி மேல ஏறிச்சுன்னா அது நல்ல சுழி வாங்கலாம், ஏத்து சுழி மேல தூக்கி விடும் ஆள அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. வாங்கலாம். அதே இந்த சுழி இங்க இருக்கு, இதுக்கு மேல ஒரு சுழி வந்துச்சுன்னா அது கொடை மேல கொடை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது சிலர் வாங்குவாங்க, சிலர் வாங்க மாட்டாங்க. குதிரை 2 விஷயத்துக்காக வளர்க்குறாங்க. ஒன்னு ஸ்டேட்டஸ்க்காக வளர்க்குறாங்க, இன்னொன்னு கமர்ஷியல் பர்பஸ்க்காக வளர்க்குறாங்க. இதுல பாத்தீங்கன்னா நான் 2 ரகம். எங்க வீட்டுக்காக ஒரு குதிரை நான் நிக்க வச்சுப்பேன். எப்பவுமே அந்த குதிரை யாருக்கும் கொடுக்கவும் மாட்டேன். இன்னொரு 2-3 குதிரைங்க நான் வியாபாரத்துக்காக கட்டியும் வைப்பேன். நான் 2 ஸ்டேட்டஸ்க்காகவும் வளர்க்குறேன், கமர்ஷியல் பர்பஸ்க்காகவும் வளர்க்குறேன். இதுல பாத்தீங்கன்னா இப்போ நான் இந்த கொடை மேல கொடைன்னு சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா. இந்த சுழி இங்க இருக்கும், இது இங்க மேல ஒரு சுழி இருக்கும், அது கொடை மேல கொடைன்னு சொல்லுவாங்க. இந்த சுழிக்கு பக்கத்துல ஒரு சுழி வந்துச்சுன்னா அது பாக்ஸிங் சுழின்னு சொல்லுவாங்க. இந்த சுழி கீழே இறங்கி இருந்துச்சுன்னா அது இறக்கு சுழி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே சுழி கீழே இருந்து மேல ஏறிச்சுன்னா ஆளுங்களை அந்த குதிரையை வாங்கினா நல்லா இருக்கும், நம்ம கொஞ்சம் முன்னேறுவோம் அப்படின்ற மாதிரி ஏத்து சுழி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த சுழியே பாத்தீங்கன்னா சிவன் கண்ணுன்னு ஒரு சுழி வருது. அந்த சுழி பாத்தீங்கன்னா இங்க அக்கு மாதிரி வரும். இங்க ஒரு சுழி, இங்க ஒரு சுழி. அக்கு எப்படி இருக்கு, தமிழ் ஆயுத எழுத்து அக்கு, அந்த அக்கு மாதிரி இங்க இந்த இடத்துல ஒரு சுழி வரும். அதே சுழி இங்க பாருங்க, இந்த குதிரைக்கு தலை மேல வந்துச்சுன்னா அது உச்சி முடி இல்ல கொண்ட சுழி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த சுழி எப்படி பாக்கணும் அப்படி ஃபர்ஸ்ட் நெத்தி சுழியை எப்படி சுழி பாக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுழி கண்ணுக்கு 2 கண்ணுக்கு மத்தியில வரணும். இல்லனா இந்த 2 கண்ணுக்கு மேல நிக்கணும். அதே இந்த சுழி இங்க மேல இருந்துச்சுன்னா இது உச்சி முடி அப்படின்னு சொல்லுவாங்க, கொண்ட சுழி அப்படின்ற சொல்லுவாங்க. அது மாதிரி சுழியை வாங்கக்கூடாது. இது பாத்தீங்கன்னா நெத்தி சிட்டி வெள்ள இந்த குதிரை கரெக்டான சுழி பொறுத்தும் இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எல்லா குதிரைக்காரங்களும் எல்லா குதிரை பத்தி தெரிஞ்சவங்களும் தெரியாதவங்களும் தெரிஞ்ச சுழி மஸ்தகம். இந்த சுழிக்கு ஒரு பழமொழியே இருக்கு. மஸ்தகம் இல்லாத குதிரை மயானத்துல கட்டுறதுக்கு கூட சமம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. மஸ்தகம் அது என்ன பழமொழினா, இந்த மஸ்தகம் சுடி கரெக்டா இல்லைன்னா அந்த குதிரை சுடுகாட்டுல கட்டுறதுக்கு கூட அந்த குதிரை சமம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இங்க பாத்தீங்கன்னா பாருங்க 2 மஸ்தகம் ஈக்குவலா இருக்கு. 2 மஸ்தகம் ஈக்குவலா இருக்கு. இந்த மஸ்தகம் இங்க ஒரு இடத்துலயும் இங்க ஒரு இடத்துலயும் இருந்துச்சுன்னா அதாவது இப்ப ஈக்குவலா இருக்கு. இது கரெக்டான சுழி. இது இந்த மஸ்தகம் இது கரெக்டா இருக்கு. இப்ப இந்த மஸ்தகம் இங்க கரெக்ட் ரைட் சைடோ லெப்ட் சைடோ ஏதோ ஒரு சைடுல கரெக்டா இங்க ஒரு சுழியும் இப்படி இன்னொரு இந்த பக்கத்துல ரைட் சைடுல கரெக்டா ரைட் சைடுல கரெக்டா லெப்ட் சைடுல 1 இன்ச் 2 இன்ச் இல்ல 1 அடி தவறு இருந்துச்சுன்னா அது சீஸ் கட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுழி பேர் சீஸ் கட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த சுழியும் வாங்கலாம் குதிரையில. அதே இந்த மஸ்தகம் 2 பக்கமும் ஒரே ஒன்னா இருந்துச்சுன்னா, அதாவது ரைட் சைடே 2 சுழியும் பிளேஸ் ஆயிருந்துச்சுன்னா அது பாட சுழி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது குடிச்சிட்டு வந்தா வீட்டுக்கு செட் ஆகாது, வீட்டுல யாருன்னா இறப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஆனா சுழி பத்தி இந்த வீடியோ யாரும் ஃபேக்கா நினைக்க வேணாம். இதுக்கு முன்னாடி நான் என்ன கத்துக்கணும், இதுக்கு முன்னாடி என்ன ஜெனரேஷன்ல வந்து என்ன ஃபாலோ பண்ணாங்களோ அதுதான் நான் இந்த வீடியோல போடுறேன். பாருங்க, இந்த மஸ்தகம் ரெண்டும் ஈக்குவலா இருக்கு. சரி ஓகேங்க. இது வந்து கரெக்ட், இதுதான் இந்த சுழி தான் கரெக்ட். இந்த கை வச்சு பார்த்தோம்னா இந்த 2 மஸ்தகமும் ஈக்குவலா இருக்கும். ஓகே ஓகேங்க. இது வந்து 1 இன்ச் முன்ன இருந்தாலும் 1 இன்ச் பின்ன இருந்தாலும் அது வந்து சீஸ் கட்டு. இந்த மஸ்தகம் சுழி இந்த பக்கம் எதுவுமே இல்லாத இந்த பக்கம் 2 ஒன்னா இருந்துச்சுன்னா அது வந்து பாட சுழின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எதிர்படன்ற ஒரு சுழி வந்து குதிரை வந்து உடம்புல வந்து எதிர்பட அப்படின்ற ஒரு சுழி இருக்கு. அந்த எதிர்பட சுழி எங்க வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க ஒரு சுழியும் அங்க பாருங்க, இந்த நடு உடம்புல. இந்த குதிரை வந்து சுழி சுத்தமான குதிரை, அதனால இதுக்கு அந்த எதிர்பட சுழி இல்ல. இங்க வந்து இங்க ஒரு சுழியும் இங்க கழுத்தாண்ட ஒரு சுழியும், இந்த சுழி வந்து 2ம் ஒன்னா மீட் பண்ணிச்சுன்னா அது வந்து எதிர்பட அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி சரி ஓகே ஓகேங்க. அந்த சுழி வந்து எதிர்படன்னு சொல்லுவாங்க. இந்த சுழிலே வந்து ஜாமீன் சுழின்ற இந்த குதிரை முதுகுலயே வந்து ஜாமீன் சுழின்னு ஒரு சுழி இருக்கு. அது பாத்தீங்கன்னா இந்த அதாவது இந்த முதுகு மத்தியில ஒரு சுழி வரும். ஓகே. ரைட் ஹேண்ட் சைடோ இல்ல லெஃப்ட் ஹேண்ட் சைடோ, இந்த ரைட் ஹேண்ட் சைடு இல்ல லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து இந்த கிராஸ் செக்ஷன்ல ஒரு சுழி வரும். அதாவது இந்த மத்தியில வந்து கரெக்டான சுழி வந்துடும். சுழி வந்து இங்க வராது, இங்க வந்துச்சுன்னா அது வந்துட்டு நம்ம எதிர்படன்னு சொல்லுவோம். இங்க வந்துச்சுன்னா அது வந்து ஜாமீன் சுழி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த ஆங்கிள் வரும் அது. அது மாதிரி இருக்கிற குதிரையும் வாங்கலாம், அதுவும் நல்ல குதிரை தாங்க. அதே மாதிரி அந்த சைடும் வருமா? அதே மாதிரி 2 சைடும் வரும். சரி ஓகே. அது மாதிரி இருக்கிற சுழி வந்து ஜாமீன் சுழி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம கழுத்து சுழிக்கு வந்து பார்க்கலாம். கழுத்து சுழில பாத்தீங்கன்னா பறவைகள் 4 அப்படின்னு சொல்லுவாங்க. பறவைகள் 4னா இங்க பாருங்க, 1 2 1 2 3 4 பறவைகள் 4. இந்த பறவைகள் 4ன்ற வந்து சுழி சொல்லுவாங்க. குதிரைக்கு வந்து 11 சுழி 9 சுழி எதுல வந்து குதிரை சுழி அதிகமா தெரியும்னு பாத்தீங்கன்னா இந்த 4 சுழி தான். இங்க பாருங்க, இங்க ஒரு சுழி, இங்க ஒரு சுழி. இது வந்து பறவை, இங்க வந்து பறந்துன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பறவைகள் 4 அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி சரி ஓகே. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இங்க ஒரு சுழி இங்க ஒரு சுழி, இப்படி 2 சுழி வந்து ஈக்குவலா இருந்துச்சுன்னா அது வந்து கமலகண்டா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கழுத்து கிட்ட வரும். அது இங்கேயும் வரும் இங்கேயும் வருங்க அந்த சுழி. கமலகண்டா சொல்றது அதான் ராஜா மந்திரி சுழி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அதை வந்து கமலகண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க ஒரு சுழி சுழிச்சு நிக்கும், இங்க ஒரு சுழி வந்து சுழிச்சு நிக்கும். அது வந்து கமலகண்டா சுழி அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம கால் சுழியில பாக்கலாம். கால் சுழியில வந்து மணிக்கட்டு, அதாவது இது மணிக்கட்டு. மணிக்கட்டுக்கு மேலயோ இல்ல கீழேயோ இந்த இடத்துல ரைட் சைடு லெஃப்ட் சைடு எங்கன்னா வந்து ஒரு சுழி சுழிச்சு நின்னுச்சுன்னா அது வந்து விலங்கு சுழி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி ஓகேங்க. மணிக்கட்டு மேலயும் வரும், மணிக்கட்டு கீழேயும் வரும். அது வந்து சுழிச்சு நின்னுச்சுன்னா வந்து விலங்கு சுழி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த அது ரைட் சைடுல லெஃப்ட் சைடுல சென்டர்ல எங்கன்னா அந்த சுழி வந்து சுழிச்சு நின்னுக்கும். குதிரை வாங்கும் போது அந்த விலங்கு சுழியை வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் கேஸ் ஆகும், அந்த குதிரை எல்லாம் வாங்கினா தேவையில்லாத பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லுவாங்க. குதிரை அப்படிலாம் சொல்லுவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா விலங்கு சுழி. ஓகேங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா குதிரை முதுகுலயே பாத்தீங்கன்னா பட்டங்கள் 2 அப்படின்ற ஒரு சுழி. இப்ப வந்து இங்க இந்த ஃப்ரண்ட் சைடுல வந்து நம்ம வந்து பறவைகள் 4ன்னு ஒரு சுழி சொன்னோம் பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து பட்டங்கள் 2ன்னு 2 சுழி வரும். இங்க பாருங்க, இந்த சுழி வந்து பட்டம் பறக்கிற மாதிரியே இருக்கும் பாருங்க. இங்க இருந்து இங்க சுழி இருக்கும், இங்க அப்படியே நூல் வர மாதிரி இங்க வந்து பினிஷ் ஆகும் பாருங்க. இது மாதிரி டபுள் சைடும் வரும். இது வந்து பட்டங்கள் 2 அப்படின்ற மாதிரி இந்த சுழி சொல்லுவாங்க. சரி ஓகேங்க. நெக்ஸ்ட் வந்து எண்டிங் பார்த்தோம்னா இங்க பாருங்க, இந்த வாலாண்ட குதிரை வாலாண்ட இந்த இடத்துல வந்து சுழி சுழிச்சு நிக்குங்க. இங்க இது வந்து சுழி சுத்தமா இருக்கிறதுனால இந்த குதிரைக்கு அந்த சுழி இல்ல. இந்த இடத்துல வந்து சுழிச்சு நின்னுச்சுன்னா அது வந்து தொடப்பு கட்ட சுழி, குதிரை வந்து அடங்காது, வீட்டுக்கு செட் ஆகாது, ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதுதாங்க குதிரையில இருக்கிற சுழி. இதுக்கு மேல வந்து எந்த சுழியும் வந்து வர்றதில்ல. நான் சொன்ன சுழி தான் வந்து குதிரைங்க வந்து எல்லா குதிரைக்கும் மேக்சிமம் இந்த சுழிக்குள்ள எதனா இந்த சுழியா தான் இருக்கும் குதிரைக்கு. இப்போ தப்பு சுழியா இருக்கலாம், கரெக்ட் சுழியா இருக்கலாம். இந்த சுழி தான் குதிரைக்கு இருக்கும். இதுக்கு மேல ஒரு சுழி வந்து புதுசா வந்து குதிரைக்கு வந்து இருக்காது. இப்போ வந்து இந்த சுழி வந்து எத்தனை மாசம் கழிச்சு வந்து குதிரைக்கு பார்க்க முடியும்? நம்ம பிறந்த குட்டிலேயே பார்க்கலாங்க எல்லா சுழியும். ஓகே. இப்போ வந்து நிறைய வகை இருக்கு குதிரையில வெரைட்டியா. எந்தெந்த குதிரைக்கு எந்தெந்த மாதிரி சுழி பார்க்கணும்? குதிரைக்குன்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, நாட்டு குதிரைக்கும் ஒரே சுழி தான், கால்வாடிக்கும் ஒரே சுழி தான், மார்வாருக்கும் ஒரே சுழி தான், ஷார்ட் பொனிக்கும் ஒரே சுழி தான், கொம்பேரி குதிரைக்கும் ஒரே சுழி தான். குதிரை எடுத்துக்கணும்னா சுழி வந்து எல்லாத்துக்குமே ஒண்ணுதான். டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா ஹைட் தான் டிஃபரன்ஸ் வரும். ஹைட்டு உடல் அமைப்பு இதுதான் டிஃபரன்ஸ் வரும் குதிரையில. சுழின்றது பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து சேம் சுழி தான். அது வந்து நம்ம கரெக்டான சுழி பார்த்து நம்ம வீடியோ வாங்கணும். அதாவது ஒரு வீட்டுக்கு ஒரு குதிரை வாங்கணும்னா அது வந்து எந்த மாதிரி சுழி வச்சு வாங்கணும் அப்படின்றது வந்து ஒரு ஐடி கார்டு. அந்த ஐடி பிரகாரம் தான் வந்துட்டு நம்ம சுழியை பார்த்து வாங்கணும். இப்போ வந்து எத்தனை சுழி இருந்தா நல்ல குதிரை? அதாவது 100ல ஒரு குதிரைக்கு தான் 11 சுழி அப்படின்றது வரும். சரி ஓகே. 100ல ஒரு குதிரைக்கு தான் 11 சுழி வரும். 9 சுழின்றது எல்லா குதிரைக்கும் வர்றது. மினிமம் 9 சுழிலையும் வந்து பாத்தீங்கன்னா தப்பு சுழி வருது, கரெக்ட் சுழி வருது. 9 பொருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்க. அந்த 9 பொருத்தம் பாத்தீங்கன்னா அதுலயும் அந்த 9 சுழியும் வந்து சுத்தமா இருக்கிறதா பார்த்து நம்ம வாங்கணும் வீட்டுக்கு. நான் நெக்ஸ்ட் வீடியோல வந்து உங்களுக்கு எது மாதிரி சுழி இருந்தா எந்த குதிரையை வாங்கலாம், சரி ஓகேங்க, கரெக்டான சுழி எது. இப்போ ஒரு வீட்டுக்கு குதிரை வாங்கினோம்னா அந்த குதிரை வந்து எப்படி சாமுத்திரிகா லட்சணத்தோட நம்ம வந்து வீட்டுக்கு வாங்குறது சுழி எல்லாம் பார்த்து அப்படின்றது நான் நெக்ஸ்ட் வீடியோல போடுறேன். இப்போ வந்து குதிரை சுழி அதிகமா இருந்துச்சுன்னா அதிகமா காசா? அது எப்படி?
அப்படி இல்ல ஜி, குதிரைக்கு வந்து குதிரை வேலைக்கு ஏத்த மாதிரி தான் காசு. சரி சரி. குதிரைன்னு பொறுத்தவரைக்கும் குதிரை வந்து பால் கறக்கிறது கிடையாது. ஆமா. குதிரை வந்து பால் கறக்கிறது கிடையாது. எல்லாம் வந்து ஸ்டேட்டஸ்க்காகவும் இல்ல வியாபாரிங்க வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்காகவும் வளர்க்குறாங்க. பணக்காரங்க இருக்கப்பட்டவங்க வந்து ஸ்டேட்டஸ்க்காக மார்வாடி குதிரை காட்டுவாடி குதிரை வாங்கி வீட்டுக்கு கட்டி வைக்கிறாங்க. அதுல வந்து நாங்க 2 விதமா பண்றோம். நான் வந்து உன வீட்டுக்காகவும் வளர்க்குறேன் குதிரையா, உன்ன வியாபாரத்துக்காகவும் கட்டி வைக்கிறேன். அப்படி பார்க்கும்போது வந்துட்டு நம்ம வந்துட்டு கமர்ஷியலா வாங்கும் போது இன்னொருத்தரும் நம்ம கிட்ட இருந்து அதுதான் எதிர்பார்ப்பாங்க. அவங்களும் சுழியெல்லாம் சுத்தமாக்குறதா வாங்கணும் எதிர்பார்ப்பாங்க. ஸ்டேட்டஸ் வாங்குறவங்களும் அப்படி எதிர்பார்ப்பாங்க. அதனால நாங்க சுழி சுத்தமாக்குற குதிரை தான் வாங்குறது. சரி ஓகேங்க. நெக்ஸ்ட் வீடியோ பதில் நம்ம பார்க்கலாம். நன்றிங்க.